வணக்கம், இது உங்கள் நியூஸ் சேனல் 29. கடந்த ஒரு மாத காலமாக வங்கக்கடலில் ஏற்பட்ட காற்றழுத்த தாழ்வு நிலையால் தமிழகத்தில் கனமழை பொழிந்து வருகிறது. நமது செய்தியாளர் தருமபுரி மாவட்டத்தில் சங்கர் பேசுறாரு. எங்க தலை ஆட்டி ஆட்டி ஒரு கழுத்து வேலை எடுத்துக்கிச்சுடா. உனக்கு என்ன இப்ப என்ன நடக்குன்னு தெரியும், அவ்வளவுதானே. இரு பக்கத்தில் ஒரு வெட்டி பையன் இருக்கான், கேட்டு சொல்றேன். வணக்கம் ஐயா, 29 நியூஸ் சேனல் வந்திருக்கோம். கடந்த ஒரு மாத காலமாக புயல் சீற்றத்தினால் தமிழகத்தில் பரவலாக மழை பொழிந்து கொண்டு வருகிறது. தற்போதைய உங்களுடைய பாதிப்புகள் என்ன? கமிங் 25th I will going to Dubai குறுக்கு சந்து Dubai main road. I will many works. I will swama busy. Okay. I will try. I will coming. Okay. சந்திரு இவன் வேறு ரொம்ப சீனை போகிறேன். நான் கண்டிப்பாக இன்டர்வியூ எடுத்தே ஆகணுமா? அடுத்த மாதம் சம்பளம் வாங்கணும் இல்லை? ஓகே சந்திரு, நீங்கள் சொன்னது புரிஞ்சதே. நான் இன்டர்வியூ கண்டினியூ பண்ணுறேன். Yes. Rice coming, column is wrapping, fish catching, in frying, fish shopping in my kootanchoruofficial YouTube channel. Like, share, comment, subscribe to all my friends. Bye.